ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு தமிழ் 23. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழகத்தில் மீண்டும் கனமழை எச்சரிக்கை வானிலை ஆய்வு மையம் தகவல் சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் எங்களோட வீடியோஸ் உடனே உங்களை வந்து சேரும். தமிழகத்தில் வடகிழக்கு பருவக்காற்று காரணமாக தமிழ்நாட்டில் அடுத்த 4 நாட்களுக்கு மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது குறித்து சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நாளை கடலூர், ராமநாதபுரம், புதுக்கோட்டை, டெல்டா மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யக்கூடும். டிசம்பர் 9ஆம் தேதி அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, தூத்துக்குடி மாவட்டங்களில் இடிமின்னல் கூடிய கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்ற மாவட்டங்கள் அதை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சொல்லியிருக்காங்க. மேலும் டிசம்பர் 10, 11 ஆகிய தேதியில் கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் மற்றும் ஒரு சில இடங்களில் இடிமின்னல் கூடிய மிதமான மழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சென்னையை பொறுத்தவரை அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில இடங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.